உங்க பார்த்தி. நேற்று நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிருந்தீங்க அத்தோ பண்ணுன்னு. நானும் சொல்லியிருந்தேன் அத்தோ பண்றேன்னு. இன்னைக்கு நம்ம அத்தோ பண்றோம். வாங்க வீடியோ உள்ள போலாம். நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நம்ம அத்தோ செய்யறதுக்கான இன்கிரீடியண்ட்டை பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் கலர் போட்டு எடுத்துக்கோங்க. கலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா ஆனால் எப்பயாவது யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஆனியன், நெக்ஸ்ட் சால்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, லைம், அப்புறம் ஃப்ரைட் ஆனியன்ஸ், சில்லி ஃப்ளேக்ஸ், கோஸ், புளி தண்ணி. இது ஓட்டாடை, அதாவது அடைன்னு சொல்லுவாங்க, தட்டாடை, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அத்தோவை எடுத்துக்கலாம். அத்தோவை வந்து ஒரு பவுல் எடுத்துப்போம். பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம இதை பவுலில் போட்டுருவோம். அத்தோ போட்டுட்டோம். அத்தோ போட்ட அப்புறம் நம்ம என்ன போடுறோம்னா கோஸ் எடுத்து வச்சுருந்தோம். கோஸை கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஆனியனை போட்ட அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு, எங்களுக்கு தேவையான அளவு இதில் போட்டோம். அப்புறம் ஃப்ரைட் ஆனியன்ஸை போட்டுரும். அப்புறம் புளி தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சேவைக்காக ஸ்நாக்ஸ் கிரன்ச்சினஸ்க்காக அடை எடுத்துக்கிறோம். அப்புறம் லைம் வச்சிருந்தோம். லைமை கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிப்போம் நல்லா தேவையான அளவுக்கு. நாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for watching this video and support me and subscribe me. மேல இருக்க பெல் பட்டனை கன்ஃபார்மா கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Bye.